உங்களை அன்புடன் வரவேற்கிறது மேக் அண்ட் பிசி பிரைம் வீடியோ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டுடியோ டிஸ்பிளேயை அன்பாக்ஸ் பண்ணி அதை ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த பாக்ஸு ப்ரௌன் கலரில் ஃபஸ்ட்டு கவர் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரௌன் பாக்ஸை ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே ஒயிட் கலர் காட்டன் பாக்ஸில் ஸ்டுடியோ டிஸ்பிளேவை பேக் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க 1,59,999 ரூபா வருது. கிட்டத்தட்ட 1,60,000 ரேட்டு. இதுக்கு செவனேன்னு ஒரு ஐமேக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆப்பிள் மேக் ஸ்டுடியோ வாங்கினவங்க இந்த ஸ்டுடியோ டிஸ்பிளேவை நம்ம கனெக்ட் பண்ணால் தான் அதோட கிளாரிட்டியும் பர்ஃபார்மன்ஸும் பக்கா இருக்கும். இல்லை வேறு எந்த டிஸ்பிளேவை நம்ம கனெக்ட் பண்ணாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதுக்கு தான் இந்த ரேட்டுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒயிட் கலர் பாக்ஸையும் நம்ம ஓப்பன் பண்ணோம்னாக்க உள்ள ஸ்டுடியோ டிஸ்பிளே வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு தண்டர்போல்ட் கேபிள் வச்சுருக்காங்க. பவர் கேபிள் பார்த்திங்கனாக்க மேக் ஸ்டுடியோ பின்னாடி ஒரு பாக்ஸில் கேபிளை கனெக்ட் பண்ணி சுற்றி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ மேலே உள்ள அந்த ஸ்டிக்கரை எடுக்கிறோம். டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னாக்க நானோ-டெக்ஸ்டர் கிளாஸ் ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டுடியோ டிஸ்பிளே 27 இன்ச்சு சைஸு, 5K ரெட்டினா டிஸ்பிளே, 600 nits ஆஃப் பிரைட்னஸ்ஸு, 1 பில்லியன் கலரு, P3 ஒயிட் கலர்ஸ். கலரிங் ரொம்ப துல்லியமாகவும் பக்காவும் இருக்கும். ஒர்க்கிங்குக்கு 12 MB அல்ட்ரா ஒயிட் கேமரா கொடுத்துருக்காங்க. பின்னாடி 4 போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் தண்டர்போல்ட் ஒரு போர்ட்டும் 3 C டைப் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 6 ஸ்பீக்கர் சவுண்ட் சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஃபோட்டோஷாப்பு, ஃபோட்டோ எடிட்டிங்கு, லைட் ரூமு, கலர் கரெக்ஷனில் DI டாவன்சி ரிசால்வ்லாம் யூஸ் பண்ணும்போது கலர் கலெக்ஷனை ரொம்ப துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.